Welcome back, students. Previous class we completed three domains in life. What are the points we covered in three domains life? We discussed about various characteristic features of bacteria, characteristic features of archaea, and characteristic features of eukaryote. These are the points we discussed previous class. In bacteria, all the bacteria are prokaryotic in nature. The cell wall made up of peptidoglycan. Some bacteria are disease causing bacteria that are called pathogens. Some bacteria are beneficial bacteria that are called probiotic bacteria. These are the points we discussed regarding the bacteria. And archaea, are extremophilous. Why they are called extremophilous? Because of they can grow in the extreme conditions or extreme temperature, either high temperature or low temperature. And some archaea are methanogens, and some archaea are thermoacidophilous. Thermoacidophilous means they can survive in the acidic nature as well as high temperature. And some archaea are halophiles. And last part we discussed about the eukaryotic. Eukaryotic means organism with the true nucleus. Already I was explained the term, what is the eukaryotic, what is prokaryotic. And the eukaryotic organisms, the organisms that are included in the eukaryotics are protista, fungi, plantae, and animalia. These are the organisms that are included in the domain eukarya. Okay. And in this class, I am going to teach about the seven kingdom classification. This is another topic in chapter number 1, the living world. See here, the seven kingdom classification. This classification was introduced by Cavalier-Smith. It is another one mark question. Cavalier-Smith in 1987. 7, 8, 9. ரிவர்ஸில் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். 7, 8, 9. 1987 கெபாலியர் ஸ்விம்த் ரிவைஸ் த சிக்ஸ் கிங்டம் கிளாசிஃபிகேஷன் டு த செவன் கிங்டம் கிளாசிஃபிகேஷன். பிஃபோர் சி தட் கிளாசிஃபிகேஷன், வி மஸ்ட் நோ த சம் பாயிண்ட்ஸ் அபவுட் த கெவாலியர் ஸ்விம்த். ஹி வாஸ் பார்ன் இன் 21 அக்டோபர் இன் தியர் ஆஃப் 1942. He was a professor of evolutionary biology in department of zoology at Oxford University. Cavalier Smith அப்படிங்கிறவர் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் ஜுவாலஜி ப்ரொஃபஸராக இருந்தார். ஓகேவா? ஸோ ஃபார் த ஃபஸ்ட் டைம் ஹி ரிவைஸ்டு த சிக்ஸ் கிங்டம் கிளாசிஃபிகேஷன் இன்டூ செவன் கிங்டம் கிளாசிஃபிகேஷன். அண்ட் இன் இஸ் கிளாசிஃபிகேஷன் த என்டையர் ஆர்கானிசம் கேன் பி கிளாசிஃபைடு இன்டூ டூ சூப்பர் கிங்டம். த டூ சூப்பர் கிங்டம்ஸ் ஆர் prokaryotic and eukaryotic. Already you know very well about that. What are the differences between the prokaryotic and the eukaryotic? Prokaryotic means the classification mainly based on their presence and the absence of nuclear membrane and membrane bounded organelles. உள்ளார நியூக்ளியஸ் இருக்கிறாங்களா இல்லையா, membrane bounded organelle இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கறத பேஸ் பண்ணி ரெண்டு கேட்டகரியா கிளாஸிஃபை பண்றாரு. யாரு? கெவாலியர் ஸ்விம்த் classified the entire organism into two category or two super kingdoms. The super kingdoms were prokaryote and eukaryote. In seven kingdom classification, there are two organisms are included in a prokaryotic organism. One is eubacteria, another one is archaebacteria. Here there is no archaea bacteria. Archaea bacteria da, பட் என்ன, ஆல் த பாக்டீரியாஸ் கம்ஸ் அண்டர் த சேம் கேட்டகரி, தே ஆர் கால்டு யூ பாக்டீரியா. அண்ட் ஆர்கியா கம்ஸ் அண்டர் த அனதர் கேட்டகரி கால்டு ஆர்கி பாக்டீரியா. ஆல் த ப்ரோகேரியோட்டிஸ். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, எல்லா ப்ரோகேரியோட்டிக் ஆர்கனிசத்தையும் ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறார். என்னென்னா யூ பாக்டீரியாவும் ஆர்கி பாக்டீரியாவும் பிரிச்சிடார். ஓகே, நெக்ஸ்ட்டு ஆல் த யூ கேரியோட்டிக் ஆர்கனிசம், எதெல்லாம் நியூக்ளியஸ் இருக்கோ அதைப்போல் அஞ்சு கேட்டகரியாக கிளாஸிஃபை பண்ணுறாரு. That organisms are protozoa, all the unicellular organism, and chromista, fungi, plantae, and animalia. What is meant by protozoa? Unicellular organism. All the unicellular organisms are come under the protozoan category. What is chromista? Chromista
It is a type of multicellular eukaryotic organism. They are autotrophs. Some example for Chromista are algae and diatom. So protozoan, it is also type of eukaryotic organism but unicellular organism. Chromista, eukaryotic and multicellular organism, and they also able to prepare their own food with the help of photosynthetic pigment. Then finally, all the plants and all the animals also included in all the eukaryotic organisms. Cavalier classified the organism into two super kingdoms, namely prokaryotic and eukaryotic. In prokaryotic organism, what are the organisms comes under the prokaryotic organism? Eubacteria and archaebacteria. And another eukaryotic organism also classified into five category, that are protozoa, chromista, fungi, plantae and animal. That's all. Seven kingdom classification over. And next we move on to another important category, taxonomic hierarchy. What is meant by taxonomic hierarchy? This is another topic we are going to discuss in this part. And before going to the topic, we must understand what is the hierarchy classification. This taxonomical hierarchy classification was given by யார் பண்ணாங்க? Taxonomic hierarchy classification எந்த scientist பண்ணாங்க அப்படின்னா Carolus Linnaeus. Very good. Carolus Linnaeus. That is the reason. He is the father of modern taxonomy. Carolus Linnaeus ஏன் father of modern taxonomy னு சொல்றோம் அப்படினா because of for the first time he was introduced the taxonomical hierarchy classification. So what are the stages that comes under the taxonomical hierarchy? என்னென்ன stages இருக்குறாங்க அப்படினு பாத்தீங்கன்னா domain. Already we discussed about domain. Three domain படிச்சிருக்கோம் இல்லையா? What are the three domains? Very good. Archaea, bacteria, eukaryote or eukarya. These are the three domains. And domain then followed by the kingdom. What is kingdom? Animal kingdom and plant kingdom. As a human being, we are comes under the kingdom animalia. நம்ம எதில் வரும் அப்படின்னா kingdom animalia-ல வரும். ஓகேவா? ஓகே. So domain, kingdom, then followed by the phylum. Then class, order, family, genus, species. So these are the various stages of taxonomical hierarchy. Sir, இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது ஈஸியா? சிம்பிள் நிமோனிக்ஸ் இருக்கு. KPC of GS. Once again, repeat the sentence. KPC of GS. K means kingdom. P, phylum. C, class. O, order. F, family. G, genus. S, species. This is a easy way we can understand the various stages. These stages may be a one mark question. Okay, we are going to learn one by one. So what is meant by species? First two mark in taxonomical hierarchy. Taxonomical hierarchy la first two mark species. What is meant by species? Species is a basic unit of classification. Underline the word in your textbook or write this word in your classwork note. It is a expected one mark question. Species is the basic unit of classification in the taxonomical hierarchical system. One mark question. And what is meant by species? என்ன definition கொடுக்கலாம்? எப்படி கொடுக்கலாம்? It is a group of animals having a similar morphological features. And it is reproductively isolated to produce the fertile offspring. Group of organism with similar morphological features. The best example, human being. We also comes under the same species. என்ன சொல்லுவோம்? Homo sapiens. Sapiens means here species. All the human beings have a similar morphological character. ரெண்டு கண்ணு, ஒரு மூக்கு, ஒரு வாய், ரெண்டு கை, திஸ் ஆர் த சம் சிமிலர் மார்ஃபாலஜிக்கல் கேரக்டர். அண்ட் ஆல்சோ ரீப்ரொடக்டிவ்லி ஐசோலேட்டட். ஒரு ஹியூமன் பீயிங் வந்து ஒரு மங்கியை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு மங்கி இன்னொரு ஹியூமன் பீயிங்கை கல்யாணம் பண்ண முடியாது. தட் இஸ் ரீப்ரொடக்டிவ்லி ஐசோலேட்டட் அண்ட் ஆல்சோ ஏபிள் டு ப்ரொடியூஸ் த ஃபெர்டைல் ஆஃப்ஸ்ப்ரிங். வளமான சந்ததியை உருவாக்கணும். தெர் ஆர் த்ரீ பாயிண்ட்ஸ் யூ ஹேட் டு ரைட் இன் த டெஃபினேஷன் ஆஃப் த ஸ்பீசிஸ். ஒன் இஸ் morphologically similar organism, reproductively isolated organism and produce the fertile offspring.
This is called a species. Can you understand? Shall we move on to the next part? Species and another reading la. Okay. See here, different type of cats picture also given here. And this is a type of cat, and this is also type of cat, this is also type of cat. There are four different type of cats pictures also given here. And this is one species. This is also one species. Even rendu vera vera rendu verume cat da naalume cat da but naalume different morphological structure. What is the definition of species? Similar morphological structure or similar morphological features. அப்போ இந்த பூனையும் இந்த பூனையும் மேட்டிங் பண்ணுமானா மேட்டிங் பண்ணாது. ஏன்னா ரெண்டு வெவ்வேறு ஸ்பீசிஸ். ஓகே. அண்ட் சே அனதர் எக்ஸாம்பிள் ஆல்சோ கிவன் ஹியர். லோலேண்ட் கொரில்லா. திஸ் இஸ் த லார்ஜஸ்ட் மங்கி இன் த வேர்ல்டு. உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மங்கி யாருன்னா லோலேண்ட் கொரில்லா. அண்ட் திஸ் இஸ் அ லைன் டைல் மெக்காக்கா. இட்ஸ் அ வெரி ரேர் ஸ்பீசிஸ் ஆஃப் மங்கி. அண்ட் கோல்டன் லங்கூர். திஸ் இஸ் ஆல்சோ கோல்டன் லங்கூர். And this golden langur and golden langur are comes under the same category. That means same species. Rendu perume same species because of morphologically similar characters. Morphologically similar ah irukranga illaya. And see the difference between these two. Normal monkey, this is chimpanzee, and this is a lion tail macaque. And see the difference between the lowland gorilla and the lowland macaque. இவங்க ரெண்டு பேரும் சிமிலர் மார்ஃபாலஜிக்கல் கேரக்டராக இருக்கிறாங்க. அதனால் இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்பீசிஸ். பட் இந்த மங்கியும் இந்த மங்கியும் ஒரே மார்ஃபாலஜிக்கல் ஃபீச்சர்ஸ் ஆனால் கிடையாது. லாட் ஆஃப் டிஃப்ரென்சஸ் ஆர் தேர். ஸோ திஸ் இஸ் கால் எல்லாமே மங்கி தான். பட் திஸ் இஸ் செப்பரேட் ஸ்பீசிஸ் அண்ட் திஸ் இஸ் ஆல்சோ செப்பரேட் ஸ்பீசிஸ். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மேட் பண்ண மாட்டாங்க. தட் இஸ் அ ரீசன் த டூ ஆர்கனிசம்ஸ் ஆர் கால்டு ஸ்பீசிஸ். கேன் யூ அண்டர்ஸ்டாண்ட் த ஸ்பீசிஸ்? மார்ஃபாலஜிக்கலி சிமிலர், ரீப்ரொடக்டிவ்லி ஐசோலேட்டட் and produce the fertile young ones. This is a basic feature for species. Species oda definition one mark la kepaanga therinjikkeenga. And next slide. And what is mean by fertile organism? What is sterile organism? Fertile appadina adukapra inaperuga senju innoru sandhadiye uruvaakka koodiya or organism ta vandu fertile organism solluvom. The organism can able to produce their young ones. They are called fertile organisms. What is sterile? Sterile means unable to produce the young ones. Young ones are produce panna matanga. Ena species oda oru character enna adin pathina oru fertile organism ah produce pananum appdin solla paathirukku. See here the four examples are given in the textbook. First one is hinni. This is a hinni. It is a crossed variety, crossed organism. This organism produced by crossing of male horse and female donkey. Short alidiko MH and FD. MH and FD. Male horse, female donkey. அது ரெண்டுக்கு பிறந்தது யாருன்னா ஹின்னி அப்படின்னு சொல்லுவோம். The hinni also sterile. This is not comes under the species category because of that organisms are sterile. And அப்படியே மாற்றி போடுங்க ஹியர். அண்ட் மேல் டாங்கி அண்ட் ஃபிமேல் ஹார்சஸ் ரிசல்ட் இன் த மியூல். மியூல் ஆல்சோ ஸ்டெரைல் பிகாஸ் ஆஃப் திஸ் அ கிராஸ்டு வெரைட்டி. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் மேல் லயன் அண்ட் ஃபிமேல் டைகர். எம்எல் எம்எல்ஏ எம்எல் மேல் லயன் அண்ட் ஃபிமேல் டைகர். தட் இஸ் லைகர். இதில் இருக்கிற ஃபஸ்ட் லெட்டர் எழுதுக்கோ, இதில் இருக்க பேலன்ஸ் எடுத்துக்கோ. லைகர் இங்கே வந்து இந்த மியூல் அப்படிங்கிறது மேபி ஒன் மார்க் கொஸ்டின். அண்ட் எம்எல்ஏ மேல் லைன் அண்டு ஃபிமேல் டைகர். இதில் அப்படியே மாற்றி போட்டிங்கன்னா மேல் டைகர் அண்டு ஃபிமேல் லைன் ரிசல்ட் டு ப்ரொடியூஸ் த டைகான். ஸோ திஸ் ஆர் த சம் எக்ஸாம்பிள்ஸ் ஆர் கிவன் யுவர் டெக்ஸ்ட் புக். திஸ் ஆர் த சம் ஆர்கனிசம்ஸ் ஆர் எக்ஸாம்பிள் ஃபார் த ஸ்டெரைல் ஆர்கனிசம்ஸ். தட் மீன்ஸ் தே கே நாட் ப்ரொடியூஸ் த யங் ஒன்ஸ். அவங்களால என்ன பண்ண முடியாது? யங் ஒன்ஸை ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. ஓகேவா? ஓகே. இட் மேபி அ ஒன் மார்க் கொஸ்டின். யூ ஹாவ் டு ஸ்டடி திஸ் பார்ட் ஃபார் அ ஒன் மார்க். ஓகே. இன் டாக்ஸானமிக்கல் ஹைரார்கி நெக்ஸ்ட் வி மூவ் ஆன் டு ஜீனஸ். ஸ்பீசிஸ் ஓவர். நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஜீனஸ். வாட் இஸ் ஜீனஸ்? இப்போ கீழே இருந்து போகும்போது கேபிசி ஆஃப் ஜிஎஸ் சொன்னேன். எஸ் ஜிஎஸ் ஸ்பீசிஸ்க்கு அப்புறம் ஜீனஸ் இல்லையா? அப்போ ஜீனஸ்ங்கிறது என்னது? எ குரூப் ஆஃப் closely related species.
A group of closely related species. நிறைய ஸ்பீசிஸ் சேர்ந்த ஒரு குரூப் என்ன சொல்லுவோம்னா ஜீனஸ் அப்படின்னு சொல்லுவோம். There are two type of genus are given. One is monotypic genus, another one is polytypic genus. Mono means single, ஒன்னே ஒன்று. Type, ஒரே ஒரு type of species மட்டும்தான் இருக்கிறாங்க. அல்லது ஒரே ஒரு டைப் ஆஃப் ஆர்கனிசம் மட்டும்தான் இருக்கிறாங்க. அதுக்கு பேர் மோனோடைபிக் ஜீனஸ். த ஜீனஸ் வித் சிங்கிள் டைப் ஆஃப் ஆர்கனிசம், தட் இஸ் கால்டு மோனோடைபிக் ஜீனஸ். வாட் இஸ் மீன் பை பாலிடைபிக் ஜீனஸ்? த ஜீனஸ் வித் மெனி ஆர்கனிசம் ஆர் மெனி ஸ்பீசிஸ், நிறைய ஸ்பீசிஸ், மோர் தென் ஒன் ஸ்பீசிஸ் இருக்கிறாங்களா, அவங்களை என்ன சொல்லுவோம்னா பாலிடைபிக் ஜீனஸ்ன்னு சொல்லுவோம். இஃப் த ஜீனஸ் கண்டெயின் ஒன்லி one type of species, that is called monotypic genus. It may be a 2-mark question. Okay, so what are the examples given for monotypic and polytypic? In monotypic genus, red banda, Aedrus fulgens, this is a example for a monotypic genus. 1-mark la kekkaanga, mark panniko. Red banda, Aedrus fulgens. In polytypic genus, see here, cats come under the genus Felis, which has a number of closely related species. Felis அப்படிங்கிறது genus. அந்த Felisல எத்தனை ஸ்பீசிஸ் வராங்கன்னு பாருங்க. Felis domestica, அதான் domestic cat. Felis margarita, jungle cat, and Felis silvestris, wild cat. These are the three type of species comes under the genus Felis. ஃபெலிஸுங்கிற ஜீனஸில் மூணு டைப் ஆஃப் ஸ்பீசிஸ் வராங்க, அதில் டொமஸ்டிக் கேட் ஒன்று வராங்க. ஓகே, நவ் சி த எக்ஸாம்பிள். திஸ் இஸ் ஆல்சோ எக்ஸாம்பிள் ஃபார் அ ஜீனஸ் பேந்த்ரா, அண்ட் திஸ் இஸ் ஜீனஸ் பேந்த்ரா, அண்ட் திஸ் இஸ் ஆல்சோ கம்ஸ் அண்டர் த ஜீனஸ் பேந்த்ரா, அண்ட் திஸ் இஸ் ஆல்சோ கம்ஸ் அண்டர் த ஜீனஸ் பேந்த்ரா. தெர் ஆர் ஃபோர் ஆர்கானிசம்ஸ் ஆர் ஃபோர் ஸ்பீசிஸ் ஆர் கம்ஸ் அண்டர் த ஜீனஸ் பேந்த்ரா. அப்போ ஒரு ஜீனஸில் நிறைய ஸ்பீசிஸ் இருந்தாங்கன்னா அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்னா பாலிடைபிக் ஜீனஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு ஜீனஸில் ஒரே ஒரு ஸ்பீசிஸ் மட்டும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பேர் என்ன சொல்லுவோம்னா மோனோடைபிக் ஜீனஸ். ஓகே, திஸ் இஸ் ஆல்சோ அனதர் எக்ஸாம்பிள் ஃபார் அ பாலிடைபிக் ஜீனஸ். சி ஹியர், ஜீனஸ் ஃபெலிஸ், ஃபெலிஸ் கான்கோலார், இது காட்டில் இருக்கக்கூடிய ஒரு பூனை. அடுத்து ஃபெலிஸ் பேர்டாலிஸ், இதுவும் பார்த்தீங்கன்னா காட்டுப்பூனைன்னு சொல்லுவான். ஃபெலிஸ் டொமஸ்டிகஸ், இவங்க தான் என்ன சொல்லுவோம்னா வீட்டில் இருக்கக்கூடிய பூனை. இது ரெண்டும் ஒரே ஸ்பீசிஸ், ஃபெலிஸ் டொமஸ்டிகஸ். அண்ட் திஸ் இஸ் ஆல்சோ அனதர் எக்ஸாம்பிள் ஃபார் அ பாலிடைபிக் ஜீனஸ். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் வி மூவ் ஆன் டு அனதர் கேட்டகரி, ஃபேமிலி. ஸோ ஃபேமிலி நத்திங் பட் இட் இஸ் இன்க்ளூட் குரூப் ஆஃப் ரிலேட்டட் ஜெனீரா. அப்படியே கீழே மார்க் பண்ணிகிட்டே வாங்க. ஸ்பீசிஸ், வாட் இஸ் ஜீனஸ்? குரூப் ஆஃப் ஸ்பீசிஸ். இஸ் இட் கரெக்ட் ஆர் நாட்? ஜீனஸ்ங்கிறது குரூப் ஆஃப் ஸ்பீசிஸ். அப்போ ஃபேமிலினா என்ன? ஃபேமிலி மீன்ஸ் குரூப் ஆஃப் ஜீனஸ், தட்ஸ் ஆர் சி குரூப் ஆஃப் ரிலேட்டட் ஜெனீரா வித் சிமிலாரிட்டி அஸ் கம்பேர்ட் டு த ஜீனஸ் அண்ட் ஸ்பீசிஸ். லெஸ் சிமிலாரிட்டி, ஸ்பீசிஸுக்கும் ஃபேமிலிக்கும் கம்பேர் பண்ணும்போது லெஸ் சிமிலாரிட்டி, சிமிலாரிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஃபெலிடா இஸ் அ ஃபேமிலி அண்ட் திஸ் ஃபேமிலி இன்க்ளூட் டூ வாட்டர் ஜீனஸ், தட் இஸ் ஃபெலிஸ் அண்டு ஜீனஸ் பேந்த்ரா. பூனையும் சிறுத்தையும் தனித்தனி ஜீனஸில் இருக்கிறாங்க. அந்த தனித்தனி ஜீனஸில் இருக்கக்கூடிய ரெண்டு ஆர்கனிசம் எதில் வருவாங்கன்னா ஃபேமிலி ஃபெலிடே அதில் வருவாங்க. ஓகேவா? ஓகே, ஸோ ஃபேமிலி ஃபெலிடே, இட் இன்க்ளூட்ஸ் டூ டைப் ஆஃப் ஜீனஸ், நேம்லி பேந்த்ரா அண்டு ஃபெலிஸ். இப்போ குரூப் ஆஃப் ஜீனஸ் தட் ஆர் கால்ட் அ ஃபேமிலி. நிறையா ஜீனஸ் சேர்ந்ததுக்கு பேர் என்ன சொல்லணும்னா ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவோம். Okay, next we move on to order. So an order is given, Carnivora, this is order. See here, order means group of family, that's all. This category includes an assemblage of one or more related family. Family, genus அப்படிங்கிறது group of species. Familyங்கிறது group of genus. Orderங்கிறது என்ன சொல்லணும்னா group of one or more family. இதெல்லாம் சேர்ந்தது என்ன சொல்லுவோம்னா ஆர்டர் அப்படின்னு சொல்லுவோம். See here, this category includes an assemblage of one or more related family which show a few common features. Okay, order Carnivora is given.
திஸ் இஸ் ஆர்டர். கார்னிவோரஸ் அப்படிங்கிறது என்ன சொல்லுவோம்னா, மாமிசத்தை உண்ணக்கூடிய எல்லா விலங்குமே என்ன சொல்லுவோம்னா கார்னிவோரான்னு தான் சொல்லுவோம் இல்லையா. ஆர்டர் அப்படிங்கிறது கார்னிவோரா. திஸ் ஆர்டர், திஸ் ஆர்டர் இன்க்ளூட் டூ ஃபேமிலி, ஒன் இஸ் கனிடே அண்ட் ஃபெலிடே. சி ஹியர் கனிடே அண்ட் ஃபெலிடே. திஸ் இஸ் திஸ் ஆர் த சம் ஆர்கானிசம்ஸ் ஆர் எக்ஸாம்பிள் ஃபார் கனிடே. யாரெல்லாம்னா ஓனாய் குடும்பம், ஓனாயெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி. அடுத்து ஃபெலிடே சிறுத்த குடும்பம், அவங்கெல்லாம் ஒரு குடும்பம். இந்த ரெண்டு குடும்பமும் சேர்ந்தது என்ன ஆர்டர் அப்படின்னா ஆர்டர் கார்னிவோரா. பிகாஸ் திஸ் ஃபேமிலி குரூப் ஆஃப் மெம்பர்ஸ் ஈட் த ஃப்ளஷ். நெக்ஸ்ட் வி வாண்ட் டு அனதர் பார்ட் இஸ் கிளாஸ். அண்ட் கிளாஸ் இட் இன்க்ளூட்ஸ் ஒன் ஆர் மோர் ரிலேட்டட் ஆர்டர். ரெண்டு ஆர்டர் சேர்ந்தது என்ன சொல்லணும்னா ஒரு ஃபேமிலின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஹியர் வாட் எக்ஸாம்பிள் இஸ் கிவன் ஹியர், ப்ரைமேட் அண்டு கார்னிவோரா. கார்னிவோரா இட் இஸ் அ டைப் ஆஃப் ஆர்டர். திஸ் அனிமல்ஸ் கேன் ஈட் த ஃப்ளஷ் அண்ட் ப்ரைமேட்ஸ் ஆர் அ மெஜாரிட்டி ஆஃப் த ப்ரைமேட்ஸ் ஆர் ஹர்பியோரஸ். ஓகே சி ஹியர் த ஆர்டர் ப்ரைமேட்டா கம்ப்ரைசிங் மங்கி ஏப்ஸ் மேன். மங்கி ஏப்ஸ் மேன் இவங்கெல்லாம் எதில் வருவாங்கன்னா ஆர்டர் ப்ரைமேட்டில் வர்றாங்க. அண்ட் திஸ் ஆர்கனிசம்ஸ் ஆர் பிளேஸ்ட் இன் த கிளாஸ் மெமாலியா. மெமாலியாங்கிற ஒரு கிளாஸில் வராங்க. அண்ட் அலாங் வித் தட் ஆர்டர் கார்னிவோரா இன்க்ளூட் டாக் அண்டு கேட்ஸ் ஆல்சோ கம்ஸ் அண்டர் த சேம் கிளாஸ் மெமாலியா. மேமலுங்கிறது ஒரு கிளாஸ், டாக்கும் வராங்க, ஹியூமன் பீயிங்கும் வராங்க. பட் டாக் வேறு கேட்டகரி, நம்ம வேறு கேட்டகரி. பட் ரெண்டு ஆர்டருமே எந்த கிளாஸில் வராங்க அப்படின்னா கிளாஸ் மெமாலியா. பிகாஸ் ஆஃப் தே ஹாவ் அ மெமரின் கிளான். எல்லாத்துக்குமே என்ன இருக்குது? மெமரின் கிளான். எல்லாமே ஆல் த ஆர்கனிசம்ஸ் ஆர் அ விவிபேரஸ் ஆர்கனிசம். தட் மீன்ஸ் தே டைரக்ட்லி ப்ரொடியூஸ் த எங்கோன்ஸ். எங்கோன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால அது என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவிபேரஸ் ஆர்கனிசம். நெக்ஸ்ட் இஸ் ஃபைலம். திஸ் இஸ் அ லாஸ்ட் ஹையர் கேட்டகரி ஃபைலம். அண்ட் திஸ் ஃபைலம் இட் இன்க்ளூட்ஸ் அ குரூப் ஆஃப் கிளாஸஸ் வித் சிமிலர் டிஸ்டிங்டிவ் கேரக்டர்ஸ். இப்போ என்ன இவங்க எல்லாமே சேம் ஃபைலம். வாட் ஃபைலம்? தீஸ் ஆர்கனிசம் பேர்ட்ஸ் dog, monkey, fishes, human being, all the organisms are comes under the same phylum chordata. From because of all the organism have notochord. But notochord is a specific character for the all the organism, but these organisms are categorized into separate classes. Very good, separate classes. Birds comes under the class aves. And monkey and human beings are comes under the class mammalia. Fishes are comes under the class pisces. Or frogs are comes under the class amphibians. These are the some classes. But all the organisms, all the classes comes under the same phylum. That phylum is chordate because of all the animals have notochord. எல்லா அனிமலுக்கு என்ன இருக்கிறாங்கன்னா notochord இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ வாட் ஆர் த பாயிண்ட்ஸ் வி டிஸ்கஸ்ட் இன் திஸ் பார்ட்? ஒன்ஸ் அகெயின் ஐ கோயிங் டு ரீகால் வாட் ஆர் த பாயிண்ட்ஸ் வி டிஸ்கஸ்ட். ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் செவன் கிங்டம் கிளாசிஃபிகேஷன். திஸ் செவன் கிங்டம் கிளாசிஃபிகேஷன் வாஸ் இன்ட்ரடியூஸ்ட் பை கவலியர் ஸ்மித். எப்படி கேட்டகரைஸ் பண்ணுறாருன்னா தெர் ஆர் டூ கேட்டகரி, யூகாரியோட்டிக் அண்ட் ப்ரோகாரியோட்டிக். வெரி குட். ப்ரோகாரியோட்டிக் இன்க்ளூட் டூ ஆர்கானிசம் அண்ட் யூகாரியோட்டிக் இன்க்ளூட்ஸ் ஃபைவ் கேட்டகரி ஆஃப் ஆர்கானிசம்ஸ். நெக்ஸ்ட் டாக்ஸானமிக்கல் ஹையரார்கி. ஃபர்ஸ்ட் வி டிஸ்கஸ் அபவுட் வாட் இஸ் ஸ்பீசிஸ். ஸ்பீசிஸ் இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க் க்வெஸ்சன். இஸ் அல்டிமேட் யூனிட் ஆஃப் டாக்ஸானமிக்கல் ஹையரார்கி. டாக்ஸானமிக்கல் ஹையரார்கியில் அல்டிமேட் பேஸ் யாருன்னு சொல்லுவோம்னா ஸ்பீசிஸை சொல்லுவோம். தென் ஜீனஸ். தெர் ஆர் டூ டைப் ஆஃப் ஜீனஸ், பாலிடைபிக் ஜீனஸ் அண்டு மோனோடைபிக் ஜீனஸ். தென் நெக்ஸ்ட் வி டிஸ்கஸ்டு ஆர்டருக்கு அப்புறம் ஃபேமிலி பார்த்தோம். ஃபேமிலிக்கு அப்புறம் தென் phylum. That's all. Today class is over. So next class we will discuss the another topic, that is nomenclature. Animal ku enna panna porom na name vekka porom. Eppadi name vekka porom? Let's see the next class. Thank you students.